गोविंदाय नमो नमः। श्री गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता। थैंक यू माता जी। हरे कृष्ण प्रभु, प्रणाम प्रभु। हरे स्क्रीन कृष्ण माता। शेयर थैंक பண்றேன், தெரியுதான்னு பாருங்க। தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ so much பிரபு। ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா। இன்னைக்கு எத்தனை பேர் ஜெகநாத் ரத யாத்திரை அட்டென்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ரத்த யாத்திரை போயிட்டு வந்தவங்க இருக்கீங்களா யாராவது இந்த குரூப்ல? ஹரே கிருஷ்ணா। எங்களுக்கு எல்லாருக்குமே நாளைக்கு தான் மாता। நாளைக்கு தான்। ஓ, நாளைக்குதான், ஓகே, ரொம்ப சந்தோஷம், நல்லதா போச்சு। ஹரே கிருஷ்ணா। நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க மாता जी இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா। ஆமாங்க பிரபு, எங்களுக்கு வந்து இன்னைக்கு இங்கதான், ஹரி போல்। இன்னைக்குதான் ஓகே மாता जी। ஹரி போல் ஹரி போல்। வாப்பில இருக்கும்போது ரொம்ப ஹவுரால இருக்கிறச்ச வந்துட்டு என்ன பசங்க காசை பிடிக்கிட்டு அப்பெல்லாம் அந்த ஜிலேபி எல்லாம் வாங்குறதுக்கு இது பண்ணிட்டு போயிடுவாங்க. பீங் ஹரே கிருஷ்ணா மாता जी। பிளான்டட் ஐ ஹேவ் ஷேர் டு ஆயிருக்கு। ஸ்பான்சர் எவ்ரி டைம். பிரபு ஷேர் ஆயிருக்கு மாता जी। ஹரே ஹலோ, ஷேர் ஆயிருக்கு மாता जी। ஷேர் ஆயிட்டுங்களா? பிரபுஜி ஓகே என்ன ஓகே சொல்றாரு? சரி। ஓகே, புஷ்பா மாதாஜி, நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் உங்களை எஸ் மாता जी। ஹரே பண்ணிருக்கு மாதாஜி. பண்ணிருக்கேன், ஓகே. பண்ணிருக்கேன்। பிரபு, நீங்க சொன்னது எனக்கு புரியல பிரபு। ஹவுரால இருக்கிறச்ச இந்த அவுரா அவுரா, ஓகே ஓகே. நான் ரத யாத்திரை அப்போ வந்துட்டு பீங்க பிளான்டேட் என்கிட்ட இருந்து காசை இது போயிட்டு எல்லா இதுக்கும் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அப்பளமும் ஜிலேபியும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே. ஒரு 10 வருஷம் அது உல்டா ரத்த அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் எங்க ஊர்ல எல்லாம் இல்ல பிரபு, உங்க ஊர்ல மட்டும்தான் அது. இதை உல்டா ரத்துன்னு சொல்லிட்டு அது திரும்ப போறதுக்கு வந்துட்டு அதுவும் பண்ணுவாங்க. ஓ சரி। ஆமா, அது ஒண்ணு பண்ணுவாங்க. ஆனா நிறைய டெம்பிள் இல்ல, எங்களுக்குமே இன்னைக்கு இல்ல। அன்னைக்கு ஒரு 3 o'clock பண்ணி 6 o'clock க்ளோஸ் பண்ணிட்டோம் நம்ம। ஈவினிங் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு மாता जी। இப்பெல்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்கு ஆமா பிரபு। ரூல்ஸ் ஓகே, கிடைக்கணும்। நேத்துக்கு நம்ம என்ன இதுல பார்த்தோம், எந்த இதுல பார்த்தோம்? 333 பார்க்கணும் மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணணும். 33. 33 ஸ்டார்ட் பண்ணோம், ஓகே பிரபு। ஹரே கிருஷ்ணா। ஆமா, இதுல நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? 31, 32, 33, எஸ்। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி வாசிங்க ஹரே கிருஷ்ணா 33வது ऐश्वर्या பதம்। माता जी। सदृशं चेष्टते वस्याः प्रकृते ज्ञानवान् अपि प्रकृतिं यान्ति பூதானி நிக்கிரஹ கிம் கரிஷ்யதி. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடக்குமுறையினால் எத்தனை சாதிக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி। ஹரே கிருஷ்ணா। ஓகே, நம்ம நேத்துக்கே பார்த்தோம், நம்மளுடைய ஒரு ஒரு செயல்களுக்கும் ஆஹ் நம்மளுடைய குணங்கள் தான் காரணம் அப்படின்னு பார்த்தோம்। ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்மளுடைய செயல்களுக்கு நாம் தான் காரணம்னு நினைச்சுக்கிறோம், அது தவறான ஒன்று அப்படின்னு। அதுல வச்சு எல்லாத்தையும் ஓகே, தேங்க்ஸ். ஓகே, சோ அந்த குணங்களால நம்ம செயல்படுகின்றோம், நம்மளால நம்ம வந்து செயலின் கர்த்தா இல்ல அப்படின்றத நம்ம பார்த்தோம்। ஆஹ் ஆஹ்
நம்மளுடைய சுபாவம் என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் நம்மளுடைய சுபாவம் அப்படின்றத பார்க்கணும். சோ நம்ம கிட்ட அந்த பொறாமை மனப்பான்மை இருந்ததுனால நம்ம இந்த ஜட உலகில நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். உண்மை ஞானம் இல்லாதவனுக்கு பக்குவம் அடைவதற்கு கதியே இல்லை. அதையெல்லாம் நமக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் நாம பகவத்கீதை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த ஞானத்தின் மூலமாக நம்ம விருத்தி செய்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். 34வது பதம். ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதாஜி. हरे कृष्ण। इन्द्रियस्येन्द्रियस्यर्थे रागद्वेषौ व्यवस्थितौ तयोर्न वासं चेत् तौ हि अस्य परिपन्थिनौ। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ புலன்கள் மற்றும் புலனுணர்ச்சி பொருட்கள் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் இருக்கு. நம்ம பாக்குறோம் அந்த பக்தியோட பல நிலைகள் பார்த்தோம். அனன்ய பக்தி அப்படின்னாக்கா தூய்மையான பக்தி, எதையும் எதிர்பார்க்காம கலப்படமற்ற பக்தி, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம் இந்த சாதனா பக்தி. சாதனா பக்தி அப்படின்னாக்கா ஒரு ஒழுங்குமுறைகளை, நமக்கு என்னென்ன ஒழுங்குமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கோம். எக்ஸாம்பிள் நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய சாண்டிங், நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த சாண்டிங் முடிக்கிறது. ஒரு சிலர்லாம் காலையில சாண்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சிலர் மத்தவங்க கிட்ட பேசவே செய்வாங்க. ஒரு சிலர் பிரசாதம் சாண்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரசாதமே எடுத்துக்குவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தீவிரமாக பக்தியில தீவிரமாக இருக்கக்கூடியவர், அது அவங்களுடைய கால நேரத்தை பொறுத்ததும் கூட அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் அல்லாம நமக்கு சிலர் தினமும் நம்ம கேட்கணும் நம்மளுடைய ஆன்மீக ஆச்சாரியருடைய அந்த வாணி சேவா அப்படின்றத நேற்று நம்ம பார்த்தோம். அதை நம்ம கேட்கணும். சோ அந்த மாதிரி அந்த பக்தி இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய மற்ற கடமைகளை செய்வார்கள் அப்படின்னு பார்க்கணும். சோ நம்மளுடைய புலன்களை சரியான விதிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக வழிமுறைப்படுத்த முடியும். அது சாதனா பக்தி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அப்படி நம்ம அந்த விருப்பு அப்படி பண்றதுனால அந்த விருப்பு வெறுப்புகளோட கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிட முடியாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாக இருக்கும். சோ அதனால புலன்களையும் புலனுணர்ச்சி பொருட்களையும் சரியான விஷயத்துல நம்ம கொண்டு செலுத்துவதற்கு இந்த சாதனா பக்தி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்தோட தடை கற்கள் என்ன அப்படின்னா அந்த விருப்பு வெறுப்பு. சோ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா இந்த புலன்களையும் புலனுணர்ச்சி பொருட்களையும் சரியான விஷயத்துல நம்ம கொண்டு செலுத்தணும். நமக்கு எதுவுமே ஆஹ் எல்லாமே துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகமாகப்பட்டது துக்காலயம் அசாஸ்வதம். எது வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் நடக்கும். சோ அதனால நம்மளுடைய முயற்சிகள் எப்பொழுதும் ஆன்மீகமயமாக இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். 35வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. கோபால் பிரபுஜி. பக்தர்களுக்கு எல்லாரும் ஒரு வேண்டுகோள், நீங்க அப்படியே சாண்டிங் எத்தனை பண்ணீங்கன்றதையும் அதுல சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. கைல்விழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வதர்மோ விகுண பரதர்மாச்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேய பரதர்மோ பயாவஹ. மொழிபெயர்ப்பு வாசி. பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுவதால் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமைகளை செய்யும் பொழுது அழிவடைவதும் சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்மளுடைய கடமையை நம்ம ஒழுங்கா செய்யணும் இல்லையா? மத்தவங்களுடைய கடமையை எடுத்து, ஏன்னா அவங்களுக்குதான் அவங்க விஷயம் பத்தி நல்லா தெரியும். ஆனா அவங்களுடைய கடமையை எடுத்து அதுல தவறுகளாக செய்வதற்கு பதிலாக நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை ஒழுங்காக செய்வது சால சிறந்தது. சோ மத்தவங்களுடைய இத நம்ம ஃபாலோ பண்றது அபாயகரமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கு என்ன கடமை இருக்கோ அதை செய்வது மிகச் சிறந்தது. பரோ தர்மம் அப்படின்னாக்கா பகவானுக்கு என்ன தொண்டு செய்யறோமோ அது பரோ தர்மம் அப்படின்றத பார்க்கணும். மற்றவங்களை பார்த்து நாம அதையே செய்யக்கூடாது.
பிறருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. நமக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்வது உத்தமமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான செயல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதை செய்யறது உத்தமம். இப்ப ரொம்ப சாந்தமா இருக்கவரை போயிட்டு நீங்க வந்து ஒரு சூரத்தனமான செயல்களை செய்யணும் அப்படின்னாக்கா அது வந்து கஷ்டம். அது போல ரொம்ப சூரத்தனமா இருக்கிறவரை போயிட்டு ரொம்ப வலிமையாக சண்டை போடுற முனைப்போட இருக்க ஒரு சத்திரிய குணம் உள்ள ஒருத்தரை போயிட்டு நம்ம வந்து ஒரு பிராமணிக்கல் திங்ஸ பண்ணணும் அப்படின்றது வந்து கஷ்டம். சோ அதனால அவங்கவுங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் அது எப்படி வருது அப்படின்னாக்கா அந்த அந்த வர்ணங்கள் அந்த ஆசிரமம் பார்த்தோம். அது எப்படி வருதுன்னா பிறப்பின் அடிப்படையில் அல்ல, நமக்குள்ள அந்த சுபாவத்தின் அடிப்படையில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 36வது பதம். ஹரே கிருஷ்ணா. முத்து மாரியப்பன் பிரபுஜி. பிரபு நேத்து சொன்னீங்க, இன்னைக்கு நான் வாசிக்கிறேன்னு. முத்து மாரியப்பன் பிரபு. மேடம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச அதகேன் பிரகிதோ அயம் பாபம் சரதி புருஷா அனிச்சன் அபி வார்சனேய பலாத் இவ நியோஜிதா. அர்ஜுனன் கூறினான், விருசனி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. நமக்கு விருப்பமே இல்லைனாலும் தேங்க்யூ பிரபு. விருப்பமே இல்லைனாலும் நான் ஏன் பலவந்தமாக பாவ காரியங்கள்ல ஈடுபடுத்தப்படுகின்றேன்? நம்ம இப்ப பார்க்கிறது கர்மயோகம். நம்மளுடைய செயல்களை ஒழுங்காக செய்வதன் மூலமாக எப்படி பகவானிடத்தில் ஒரு பக்தன் கனெக்ட் ஆகுறது, இணைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். சோ நம்ம செயல்களை எப்படி பண்ணணும்? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். அது கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கணும். ஆனா நான் அதை செய்ய வேண்டாம், விருப்பம் இல்லைனாலும் நம்ம ஏன் அதுல பலவந்தப்படுத்தப்படுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது அல்டிமேட்டா அவர் என்ன கேட்கிறாரு? ஒருவனை பாவம் செய்ய தூண்டுவது எது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி எது அப்படின்னா, உண்மையில் நாம எல்லாமே வந்து தூய்மையானவர்கள். ஏன்னா பகவானிடத்துல இருந்து வந்ததுனால. அது எப்ப நம்ம ஜட இயல்போட தொடர்பு கொள்றோமோ அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்? நமக்கு உண்டான அந்த நித்தியமான கடமை விடுத்து பாவம் செய்து விடுகின்றோம். அது இந்த ஜட உலகத்தில் உள்ள ஒரு உறவின் காரணமாக நம்ம வந்து பிரிந்து போகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னுட்டு 37வது பதம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாசா. வாசிங்கோ. ஸ்ரீ பகவான் உவாசா காம ஏச்ச குரோத ஏச ரஜோகுண சமுத்பவ மகாசனே மகா பாப்மா வித்யேனம் இக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகில் எல்லாவற்றையும் அளிக்கும் பாவகரமான எதிரியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. சோ இப்ப நமக்கு எது நம்மளுடைய எதிரி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எதிரி மற்றவங்களிடத்துல இல்ல, நமக்குள்ளாரியேதான் இருக்கு இல்லையா? அந்த பாவகரமான எதிரி எது அப்படின்னா அந்த கோபம் அல்லது அந்த காம பற்று வருகின்றது. அதன் விளைவாக நம்ம அந்த சக்கரம் பார்த்தோம்ல, எப்படி நாம் வீழ்ச்சி அடைகின்றோம்ன்றத 2வது அத்தியாயத்துல பார்த்தோம். சோ அது ஆக்சுவலா எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? இந்த புலன்களை வந்து மனது கட்டுப்படுத்தல அப்படின்னாக்கா ஒரு விஷயத்து மேல அதீதமான காமம். அது ஏன் வருது அப்படின்னாக்கா அந்த ரஜோகுணத்தினால வருகின்றது. சத்துவகுணம் என்பது உயரிய குணம், உயர்ந்த குணம், ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய குணம். ரஜோகுணம் என்பதுன்றது ஆசை, எல்லாத்துக்கும் ஆசை, எல்லையற்ற ஆசை கொண்டது. சோ இந்த காமத்தின் மூலமாக அது என்ன பண்ணுது? நம்மள ஒரு கோபத்தை உண்டு பண்ணி, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா? ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிட்டார். ஜெயில நாங்க பார்க்கும்போது ஒருத்தர் வந்து எப்படி தன்னுடைய சொந்த நண்பனை வந்து குத்தி கொலை பண்ணிட்டார். அந்த இடத்துலயே ஸ்பாட்லயே அவர் போயிட்டார். அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை. அவரோட இளமை காலம் முழுவதும் அங்க 2 குடும்பத்துல இருக்கவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களை வளர்த்திருப்பாங்க. அவங்களை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா குடும்பத்துல, அவங்க எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் இல்லையா? சோ அவரோட வாழ்க்கையே அழிந்து போகுது. சோ அது எதனால அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ நான் பலவந்தப்படுத்தப்படலனாலும் அந்த தப்பை நான் பண்ணிட்டேன் இல்லையா? அவரை கொல்லணும்னு நான் நினைக்கவே இல்லை, நினைச்சிருக்கவே மாட்டாரு அவர். ஆனா அந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த காமத்தின் விளைவாக ரஜகுணத்துல ஆரம்பிச்சு அந்த காமம் பேராசை, அதன் விளைவாக அவர் வந்து
கோபத்துக்கு ஆட்கொள்ளப்பட்டு அழிவை சந்திக்கின்றார். அதுதான் வந்து பெரிய எதிரி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உண்மையான அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பால் போன்று ரொம்ப தூய்மையாக இருக்கும். அந்த சுயநலமான அன்பு காமம் என்ன அப்படின்னாக்கா அது திரிந்த அந்த பாலாக இருக்கின்றது. நாமெல்லாம் வந்து நமக்கு இழக்கப்பட்ட அந்த கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை தவறாக உபயோகப்படுத்துறதுனால இந்த பௌதீக லோகத்துல கஷ்டப்படுறோம். இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இந்த ஃப்ளோ சார்ட். எல்லாரும் கூட இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சோ கொஞ்சம் கவனமா பாருங்க. பகவான் இங்க 2 விதமான கம்பேரிசன் பாக்குறோம். ஒண்ணு, பகவான் இந்த ஜீவாத்மாவிற்கு ஒரு சிறு சுதந்திரம் அளிச்சார் இல்லையா? அவர் வந்து ஹிரண்யகசிபு இல்ல. ஹிரண்யகசிபு என்ன 3 லோகத்துல இருக்கோம் எல்லாரும் என்னோட நாமத்தை தான் சொல்லணும் அப்படின்னுட்டு எல்லாரும் பயந்து ஹிரண்யகசிபுவோட நாமத்தை உச்சாடனம் பண்ணாங்க. பகவான் அப்படி இல்ல. பகவான் நமக்காக ஒரு சிறு சுதந்திரம் கொடுத்திருக்கார். ஏன்? அவர் ஸ்வராட். அதே போலவே அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த சுதந்திரத்தை கொடுத்தார். ஆனா நம்ம அதை என்ன பண்ணோம்? ரொம்ப அதீதமாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு வந்து இப்ப வந்து ரோட்ல வந்து வண்டி ஓட்டிட்டு போலாம் அப்படின்னு ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த அந்த சிக்னல் சாலை விதிகளை வந்து கரெக்டா பயன்படுத்த ஃபாலோ பண்ணணும். ஒழுங்கா அதை கடைப்பிடிக்கணும். அப்படி நம்ம கடைபிடிக்கலைன்னா என்ன ஆகும்? கடைபிடிக்கலைன்னா நமக்கு அதுக்குண்டான விளைவுகளை சந்திப்போம். ஏன்னா அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அது மாதிரி நமக்கு பகவான் கொடுத்த அந்த சிறு சுதந்திரத்தை நம்ம ரொம்ப அதீதமாக பயன்படுத்தியதுனால அதையே நாம மனசு விரும்புறதுனால அவர் என்ன பண்றார்? அந்த பௌதிக லோகத்தை கொடுக்கிறார். இப்ப நம்ம இங்க பாக்குறோம் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவோட ஸ்வரூபமான நிலை என்ன அப்படின்னா நான் அவருடைய சேவகன், பகவானின் சேவகன். அதை மறந்துடுறோம். அப்படி மறந்ததுனால இந்த ஜடத்தின் வந்து நான் தான் எஜமானன், நான் தான் அனுபவிக்கிறவன், இந்த குடும்பத்துக்கு நான் தான் பெரிய ஆளு, அந்த மாதிரியான ஒரு கர்வம் நமக்கு வருகின்றது. சோ பகவானை விட்டு தனித்து அனுபவிக்க ஆசைப்படுகின்றோம். நம்மளுடைய அந்த மூலம் நமக்கு மேல ஒருத்தர் இருக்கார். அவர் நமக்கு உள்ளார வந்து சாட்சியாக இருந்து நாம் செய்யக்கூடிய செயல்களை பார்க்கின்றார் அப்படின்ற அந்த ஞானம் இல்லாம பகவானை விட்டுட்டு அவரை பத்தின கான்செப்டே இல்லாம நான் தான்ற அந்த அகங்காரம் மமகாரத்தால நம்ம அனுபவிக்க ஆசைப்படுறோம். அப்ப இந்த ஜட புலன்களோட தொடர்பு கொள்றோம். நமக்கு தெரியுது இப்ப சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு 3 குணம் இருக்கு. அந்த குணத்தை நாம் எப்படி வளர்த்துக் கொள்வது, அதற்கு என்னென்னலாம் பண்ணணும்? அப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆஹ் சாதனா பக்தி, ஒழுக்க விதிமுறைகள், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஜபம் பண்ணணும் அப்படின்லாம் தெரியுது. ஆனாலும் நம்ம எதை சூஸ் பண்றோம்? எனக்கு எது அதீதமாக ஆசையா இருக்கோ, எது எனக்கு கன்வீனியன்ட்டா இருக்கோ, என்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல எது வருதோ அதை மட்டும் நான் சூஸ் பண்றேன். அப்ப இங்க யாரு முடிவு பண்றாங்க? நம்ம தான் முடிவு பண்றோம். அப்ப எனக்கு இருக்கிற அந்த குணத்துக்கு ஏத்தாற் போல நான் ஒரு விஷயத்த செலக்ட் பண்றேன். அப்ப நான் வந்து இந்த ஜடத்தோட நம்ம தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜீவாத்மா பகவானை விட்டு நான் அனுபவிக்கணும்னு நினைக்குது. அப்ப இந்த ஜடத்தோட தொடர்பு கொள்ளும் போது ஜடத்துல என்ன இருக்கு? அந்த 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணத்தினால மெயினா ரஜகுணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா பெரிய காமம் அதுதான் நமக்கு வந்து எதிரியாகுது. அப்ப அந்த காமம் திருப்தி அடையாத போது அது கோபமாக மாறுகின்றது. இந்த அனாலஜி நம்ம ரொம்ப அழகா பார்த்தோம் 2வது அத்தியாயத்துல. கோபமாக மாறுகின்றது. அந்த 8 படிகள் நம்ம பார்த்தோம். அந்த கோபம் வந்து அறியாமையாக மாறி அந்த ரஜோகுணம் இந்த தமோகுணமா மாறுது. அப்ப நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இது என்னோடது, என் குழந்தைங்க, நான் இதை அனுபவிக்கணும். மரணிக்கும் தருவாயில கூட ஐயோ நான் அந்த ப்ராப்பர்ட்டி விட்டுட்டேன். நம்ம வந்து கீதை மகாத்மியாவில் வந்து படிப்போம். அவர் வந்து மரணிக்கும் தருவாயில கூட அந்த சொத்து அப்படின்னு நினைச்சதுனால அதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல புதைச்சு வச்சிருப்பாரு. அதையே நினைச்சிட்டு இருந்ததுனால அடுத்த பிறவிலையும் பாம்பாக வந்து அந்த புதையலை வந்து காப்பாற்றுறாரு. அதுக்கு அடுத்த பிறவிலும் நாயாக வந்து அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. சோ நம்மளுடைய அந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சி இப்படி சுழற்சியில நாம மாட்டிக்கொள்கின்றோம். சோ பகவான் கொடுத்த அந்த சிறு சுதந்திரத்தை நாம் தவறாக உபயோகப்படுத்துறோம். ஆனா நான் பகவானுடைய நித்திய சேவகன் அப்படின்ற உணர்ந்த ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் பகவானை சார்ந்தே இருக்கு. தனக்கு என்ன கிடைத்தாலும் அது அவருடைய கருணையின் மூலமாக எனக்கு கிடைச்சதுன்னு எடுத்துக்குது. அவருக்கு சேவை செய்யவே அது ஆசைப்படுகின்றது. அது ரொம்ப ஆன்மீகமயமானது. இதுக்கு முன்னாடி இருந்தது பௌதீகமயமானது. இங்க ஆன்மீகமயமானது. பகவானின் திருநாமம் மற்றும் பக்தர்களிடம் தொடர்பு கொள்கின்றது. ஏன்னா இந்த 3 விஷயம் தெரிஞ்சு அதை நம்ம தான் சூஸ் பண்றோம். அப்ப அவர் வந்து தூய ஆத்மா வரார். அவர் வந்து பகவானுடைய அந்த நாம ரூப குண லீலைகளை கேட்டு எப்போதும் பக்தர்கள் சங்கத்துல கலியுகத்தோட
பெரிய தவமாக கருதப்படுறது. இந்த நம்மளுடைய ஹிரண்யகசிபு வந்து அந்த உடல்ல எல்லாம் புத்து ஃபுல்லா வந்துருச்சு, புத்தரிச்சிருச்சு. இருந்தாலும் வந்து அந்த தவத்தை செய்யறாரு. அவ்வளவு கஷ்டப்படுறாரு அவர். ஆனா இந்த கலியுகத்துல தூய பக்தர்களோட சங்கம் கிடைக்கிறதே ஒரு பெரிய தவமாக கருதப்படுகின்றது. சோ இங்க புலன்கள் மற்றும் அதாவது பகவானுடைய பக்தர்களோட தொடர்பு, அதன் மூலமாக எப்போதும் அந்த கிருஷ்ண மயத்திலே இருக்காங்க. அவங்க கிருஷ்ணருடைய ஸ்மரணத்திலே இருக்காங்க. பகவானுடைய சரணடைந்ததால் அவர் அருளால் முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து அவர் விடுதலை அடைகின்றார் அந்த ஜீவாத்மா. சோ அதனால எப்ப நாம வந்து அந்த அகங்காரம் மமக்காரம் போய் பகவானுடைய கருணை கிடைச்சா மட்டும்தான் நமக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். சோ அப்ப பகவானுக்கு சேவை செய்யறோம். ஏன் அவருக்கு சேவை செய்யும் போது நம்முடைய ஐம்புலன்களும் வந்து முழுமையாக மனது உட்பட அனைத்தும் நாம வந்து அவருக்கு சேவை, ஒரு மாலை தொடுக்கக்கூடிய சேவையாக இருக்கட்டும், ஈவன் அங்க வந்து டெம்பிள நம்ம கிளீன் பண்ணக்கூடிய சேவையாக இருக்கட்டும், அவருக்கு அர்ப்பணம் செய்த அந்த தண்ணீரை அருந்துவதாக இருக்கட்டும், என்ன சேவையாக இருந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ண உணர்வுலயே நாம இருக்கிறோம். அப்ப வந்து நம்மளுடைய புலன்கள் மனது மற்றும் அனைத்தையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறதுனால இந்த பௌதீக பற்றுல இருந்து நம்ம கொஞ்ச நேரம் விலகி இருக்கோம். அப்ப அதை நம்ம திருப்பி திருப்பி செய்யும் போது என்ன ஆகுது, நீங்க அந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. ஆனா இங்க நம்ம பக்தர்கள் நிலைக்கு உயரும் பொழுதுதான் அந்த அந்த கலங்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரும். அது இருக்கு. சிலர் சொல்லலாம், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க வந்து உலகமே இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, நம்மளை சுத்தி எவ்வளவு தவறான விஷயங்கள் இருக்கு, அதுல எல்லாம் நீங்க போக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்ம எதற்கு வந்தோமோ அந்த உண்மையான சுதந்திரத்தை நோக்கி நம்ம செயல்படும் போது இது தன்னால் அழிந்து விடும். இத கிருஷ்ண பக்தின் மூலமாக ஒரு 10 பேரை நீங்க உருவாக்குவீங்க. அந்த 10 பேரு 100 பேரு உருவாக்குவாங்க. அப்ப அவங்களுடைய மனம் புத்தி எல்லாமே வந்து பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தும் போது அங்க எங்க பாவகரமான செயல்கள் நடக்கும் இல்லையா? சோ கிருஷ்ண பக்தியை கொண்டு வருவது மிக மிக முக்கியமான ஒன்று. நம்ம ஒரு பெரிய பிரீச்சரோ இல்ல பெரிய சாஸ்திரத்தெல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது. ஆனா நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியுது இல்லையா கிருஷ்ணரை பத்தி, அத மத்தவங்களுக்கு சொல்லணும். நமக்கு தெரியாது, நம்ம நினைச்சுக்குவோம், நான் இத்தனை பக்தரை உருவாக்கிட்டேன், இத்தனை பேரை வந்து நான் இஸ்கான்ல கொண்டு வந்துட்டேன். கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் அவங்களுடைய அந்த பலன் கிருஷ்ணருக்கும் தந்தை மகனுக்கு இருக்கக்கூடிய உறவுல வந்து நம்ம யாருமே கிடையாது. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பகவானுடைய அந்த இணைப்பு இருக்கு, அந்த உறவு இருக்கு. அப்ப அந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்கள வந்து அது நம்ம மூலமாக அவங்களுக்கு கிடைக்கப்பட்டு அதுல அவங்க வந்து தூய்மை அடைந்து பகவானோட தொடர்பு அடைறாங்கன்னு பாக்குறோம். சோ நம்ம என்ன தெரியுமோ நமக்கு அதை மற்றவர்களுக்கும் தெரிவித்து அவங்கள கிருஷ்ண பக்தியில கொண்டு வரும்போது அவங்க அந்த தவறான விஷயங்கள்ல போகாதனால அந்த சமூகமே வந்து தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய பிரபுபாதர் அமெரிக்கா போகும்போது அங்க வந்து அத்தனை ஹிப்பீஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் வந்து ஹாப்பியஸ்ட் பர்சனா மாத்தாங்க. ஏன் அவங்கன்னா அந்த உலக போர் நடக்கும்போது இந்த இந்த யங்கா இருக்கக்கூடிய யூத் எல்லாம் வந்து ராணுவத்துக்கு வந்து அவங்க ஃபோர்ஸ் பண்ணது அந்த கவர்மெண்ட். அப்ப நம்ம அதுல போனோம்னா நம்ம அதுல போக அவங்களுக்கு இஷ்டம் இல்ல. அப்ப அதுல போக கூடாது, என்னன்னாக்கா பிளட்ல வந்து ஆல்கஹால் இருந்தா எடுக்க மாட்டாங்க. அப்ப அதற்காக அவங்க வந்து அந்த அந்த ஆல்கஹால் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி எடுக்க ஆரம்பிச்சது என்ன ஆச்சு, அது ஒரு ட்ரெண்டாவே ஆச்சு, அது ஒரு கலாச்சாரமே ஆயிடுச்சு. அப்ப அது ஒரு பெரிய சமூகமே உருவாயிடுச்சு. அப்ப கவர்மெண்ட்க்கு தெரியல, இத்தனை இளைய சமூகத்தினர் வந்து எப்படி இதுல இருந்து வெளியில கொண்டு வரதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட நேரத்துல நம்மளுடைய புரோபாதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குரு கௌரங்கரோட கருணையின் மூலமாக அனைவரையும் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி மோசமான நிலையில இருந்தவங்கள உயர்ந்த பக்தர்களாக மாற்றினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கு என்ன அப்ப அங்க எத்தனையோ கிரைம்ஸ் வந்து தடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அது போல நம்ம எப்ப நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அந்த ஒரு வார்த்தை ஒருத்தவங்களை வந்து மாற்றக்கூடிய திறன் கொண்டது. இதுக்கு அந்த அரசர் பேரை நான் மறந்துட்டேன். இந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய அரசர்கள் தேவர்களுக்காக வந்து போர் புரியறதுக்கு எல்லாம் போவாங்க. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் வந்து சண்டை நடக்கும்போது. சோ கட்டாங்க மன்னர், அந்த மன்னர் பேரு நான் மறந்துட்டேனே, மேபி சங்கரன் பிரபுக்கு ஞாபகம் இருக்கலாம். அப்ப வந்து எத்தனையோ வருடங்களாக போர் நடக்குது. தேவர்களோட கணக்கும் நம்மளுடைய கணக்கும் வந்து வேறுபடும் இல்லையா? அந்த போர்ல தேவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவர் திருப்பி பூலோகம் வராரு. சரி, நீங்க இப்ப பூலோகம் போகணும் போது அப்ப வந்து அவர் கேக்குறாரு, எனக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்குன்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆஹ்
கட்வாங்க முனின்னு நினைக்கிறேன், கட்வாங்க முனி. அப்போ அப்போ வந்து தேவர்கள் கிட்ட வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும் நாங்க எல்லாம் தரணும், அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, எத்தனையோ ஒரு க்ஷணமோ என்னமோ சொல்றாங்க. சோ அதுக்குள்ள என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, முழுமையாக பகவானிடத்தில் சரணடைந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றார். சோ நம்மளுடைய அந்த நம்மளுடைய டைமை வந்து நம்ம பகவானுக்காக உபயோகப்படுத்தணும். சோ இறைவனிடம் அன்பு கொள்வதன் மூலமாக இந்த ஜடத்திலிருந்து நாம் விடுதலை அடைய முடியும். அந்த கட்வாங்க முனி அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள வந்து மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பக்தர்களுக்கும் இடையே பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையேயான அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு அந்த வார்த்தை உபயோகப்படுத்தும். அதுதானே ஒழிய நம்ம நினைச்ச கூடாது நம்மளால வந்துட்டாங்க, இல்லவே இல்லை. இனிய பகவானிடம் நித்திய உறவு கொள்ள வேண்டும். அப்படி அவங்க அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து ஆன்மீகமான அந்த உலகை அடைகின்றார்கள். இதுதான் அந்த கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடிய ஒரு பக்தனுடைய அந்த பாதை, எப்படி ஆன்மீக லோகத்துக்கு போறாங்க. அதே அந்த புலனின்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய பாதை என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். சோ கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும், தங்களது உண்மை நிலை பற்றிய கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கும் வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் பகவானால் படைக்கப்பட்டுள்ளது. நமக்கு வந்து ஒரு வைல்ட் கார்டு கிடைச்சிருக்கு இப்ப. சோ இதை வந்து சரியான விதத்துல நம்ம உபயோகப்படுத்தி பகவான் இடத்துல போனோம். இன்னைக்கு நீலு மாதாஜி வரலையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேலை இருந்தது. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நான் புக் ஓபன் பண்ணிட்டேன். சொல்லுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து பந்தத்துல இருந்து நம்ம விடுபடணும். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி, அந்த காம இச்சை. இல்லைன்னா அது நம்மளை வந்து வீழ்ச்சி அடைய செய்யும். சோ எளிய கிருஷ்ண உணர்வின் மூலமாக இந்த இந்த பந்தத்துல இருந்து நாம விடுதலை பெற முடியும் என்பதை நம்ம உணர முடிகின்றது. சோ என்ன நாம செய்தாலும் அதை வந்து கிருஷ்ணரை மையப்படுத்தி நம்மளுடைய செயல்கள் இருக்கும்போது நாம இந்த தவறான விஷயங்கள்ல இருந்து வெளிவர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எஸ் மாதாஜி, 38வது பதம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. யாரு, நான் படிக்கலாமா? புஷ்பா மாதாஜி வந்து அசைன் பண்றாங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி, புஷ்பா மாதாஜி அசைன் பண்றாங்க. புரியல, சத்தமா சொல்லுங்க மாதாஜி. முருகன் பிரபுஜி. முருகன் பிரபு இருக்கீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல, வேற யாராவது அசைன் பண்ணுங்க மாதாஜி. ரவிக்குமார் பிரபுஜி. ரவிக்குமார் பிரபு அவங்க இருப்பாங்களே. ஓகே, வேற யாராவது பண்ணுங்க, டைம் ஆகுது. நீலு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 38. தூமேனா வரியதே வஹ்னிர் யதா தர்ஷோ மலேன ச யதோல்பே நாவ்ருத்தோ தே கர்ப்பஸ்தர்சஸ் ததா தேனேதம் தேதேதமான விருத்தம். எவ்வாறு எவ்வாறு நெருப்பு புகையாலையும் கண்ணாடி தூசியாலையும் கருப்பை மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். பொருளுரை. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பொருளுரை வேண்டாம், பொருளுரை வேண்டாம். ஓகே, சரி. சோ நம்ம இதுக்கு முந்தின பதத்துல என்ன பார்த்தோம்? இந்த முந்தின பதத்துல நம்ம என்ன பார்த்தோம்? நம்மளுடைய எதிரி, நம்ம ஒரு தவறான செயல்களை செய்ய வேண்டாம்னு நினைச்சாலும் பலவந்தமாக நம்ம எதனால ஆட்கொள்ளப்படுகின்றோம்? இந்த காமத்தினால். அந்த காமத்தோட நிலை என்னன்றதை இங்க பகவான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இது எப்படி அப்படின்னாக்கா, எப்படி ஒரு நெருப்பு வந்து புகையால மறைக்கப்பட்டிருக்கு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நெருப்பு இல்லாம புகையாது அப்படின்னு. சோ அங்க நெருப்பு இருக்கு ஆக்சுவலா, ஆனா அது எதால மறைக்கப்பட்டிருக்கு? புகையால மறைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நிலை. அடுத்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடியில மறைந்திருக்கக்கூடிய அந்த தூசி, அது ஒரு நிலை. அது கடைசியாக இருக்கக்கூடிய நிலை வந்து இந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தையோட நிலை இல்லையா? சோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, இந்த ஆழமற்ற நிலை இங்க வந்து பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நம்ம வந்து கிருஷ்ண பக்தி, பக்தர்களோட சங்கம், ஆச்சாரியர்களோட கருணை அப்படி இருந்தது அப்படின்னாக்கா, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பக்தி
நல்லா கொழுந்து விட்டு எரியும். அப்ப கொழுந்து விட்டு எரியும் போது அந்த புகையாகப்பட்ட அந்த கலங்கங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். அப்ப நம்ம ரொம்ப தீவிரமாக கிருஷ்ண பக்தியில இருக்க முடியும். சோ இது வந்து ஆழமற்ற நிலை. அதாவது ரொம்ப ஆழமாக நாம அந்த ரஜோகுணத்துல போகல. நம்ம வந்து பகவானுடைய உணர்வுல இருக்கோம். நமக்கு எப்ப அந்த பக்த சங்கங்கள் கிடைக்குதோ, அவருடைய கருணை கிடைக்குதோ, அப்ப நம்மளுடைய உள்ளார இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பக்தி வந்து என்ன ஆகுது, நல்ல ஜுவாலை விட்டு எரிய ஆரம்பிக்கின்றது. நல்லா நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிடறோம். சோ இது வந்து ஆழமற்ற நிலை. கொஞ்சம் ஆழமான நிலை என்ன அப்படின்னாக்கா, ஒரு கண்ணாடியில இருக்கக்கூடிய படித்துள்ள ஒரு தூசியை புஷ்பமதஜி இருக்கீங்களா? ஓகே. சோ அடுத்த நிலை என்ன அப்படின்னாக்கா, கண்ணாடியில படிந்திருக்கக்கூடிய அந்த புகை மண்டலம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு தடவை அழுத்தி தேய்ச்சா அந்த புகை போகாது. மீண்டும் மீண்டும் நம்ம வந்து அழுத்தி தேய்க்கும் போது பாத்தீங்கன்னா நல்ல பளபளக்க ஆரம்பிச்சிடும். அது போல நம்மள வந்து மீண்டும் மீண்டும் கிருஷ்ண பக்தியில நம்ம வந்து ஆட்கொள்ளப்படும் போது அந்த அந்த உணர்வு நமக்கு தெரிகின்றது. கடைசியாக இருக்கிற நிலை ரொம்ப ஆழமான நிலை, கதியற்ற நிலை. இங்க வந்து என்ன இதுன்னா, கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தை. அதால குழந்தை நினைச்சா வெளியில வர முடியுமா? முடியாது. குழந்தை முதல்ல நினைக்க முடியாது. அந்த கர்ப்பப்பை வந்து கண்ட்ராக்ட் ஆனாதான் குழந்தை வெளியில வர முடியும். சோ இல்லையா? சோ அது போல இந்த மாதிரி அந்த காமம் வந்து 3 நிலைகள்ல இருக்கு. மனுஷங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் 4 விஷயங்கள் ஒரே மாதிரி இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்ன வந்து வேறுபட்டு இருக்கு அப்படின்னாக்கா, அந்த செல்ஃப் ரியலைசேஷன், இந்த டிரான்சிடென்டல் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா இல்லையா? பகவான வந்து அந்த தூய நிலையில நம்ம உணர்றது வந்து விலங்குகிட்ட இருந்து நம்ம வேறுபட்டிருக்கோம். அந்த செல்ஃப் ரியலைசேஷன், டிரான்சிடென்டல் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாம யாரு, நம்மளுடைய நிலை என்ன, நாம என்ன செய்து இதுல இருந்து வெளியில போகணும் அப்படின்றதுல முனைப்பாக இருக்கின்றோம். இல்லைன்னா அதே விலங்குகளை போல உணவு உண்ணுவது, உறங்குவது, தற்காத்துக் கொள்வது, இனப்பெருக்கம் செய்வது. அதுக்கும் நமக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? எல்லாருமே நம்ம இதைதான் பண்றோம் இல்லையா? அப்ப விலங்குகள்ல இருந்து நம்ம எப்படி மாறுபட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, அந்த டிரான்சென்டென்டல் ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அவங்களால எளிதாக ஆன்மீக வாழ்வை தொடங்க முடியும். அதே பறவைகள், மிருகங்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக அறிவை அறிய முடியாது. அவங்க இந்த 6 அறிவுல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த பகவானுடைய கருணை இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து உயர்ந்த நிலையை அடைய முடியும். நம்ம பாக்குறோம். பரதருடைய கதை பார்த்தோம் இல்லையா? பரதர் உயர்ந்த ஒரு மன்னன், ராஜ ரிஷி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மானாக பிறக்கிறார். மான் பிறவி எடுத்தாலும் பகவானுடைய கருணையினால அவருக்கு வந்து அத்தனை புண்ணிய செயல்களை செஞ்சதுனால அவருக்கு வந்து அவருடைய நிலை வந்து உணரப்படுகின்றது. சோ அவர் அந்த மான் உருவத்துல இருக்கும்போது மீண்டும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து அந்த குடியிலேயே சுத்தி சுத்தி வர்றாரு. அங்க வந்து நிறைய சாதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பாடிட்டே இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு வச்ச உச்சிஷ்டத்தை சாப்பிடுறது, அவங்க எப்பவுமே பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பாடுறாங்க. அதை கேட்கறது, அதை ஸ்மரணம் பண்றது. சோ அடுத்த நிலையில அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த பக்தரா மாறுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பறவைகள், மிருகங்கள் எல்லாம் இந்த கண்ணாடி தூசில் மறைக்கப்பட்டிருக்க ஒரு நிலையில இருக்காங்க. அது போல கருப்பையில இருக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த மரங்கள் அப்படிலாம் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து உணர்வற்ற நிலையில இருக்காங்க. அதீதமாக பகவானுடைய கருணை இருந்தால் ஒழிய அது சாத்தியம் அல்ல. பகவானுக்கும் அந்த அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாக்கும் உள்ள தொடர்பு எப்படி அது சாத்தியம்னா, பகவானுடைய கருணை இல்லாம அது சாத்தியமாகாது. கிருஷ்ண லீலையில நம்ம பாக்குறோம் அந்த அர்ஜுன மரங்கள் எப்படி வந்து அந்த கந்தர்வர்களா மாறினாங்க அப்படின்றத பார்க்கலாம். பகவானுடைய கருணையினால அது சாத்தியம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ மனிதர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த இந்த டிரான்சிடென்டல் ரியலைசேஷன். சோ நம்ம அதை வந்து உணரணும், அந்த தெய்வீக நிலையை நம்ம உணரணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. சோ அந்த மானிட பிறப்பை சரியான இதுல நம்ம வந்து சரியான விதத்துல நம்ம வந்து உபயோகிக்கணும். 39வது பதம் மாதாஜி. ராதா மாதாஜி. ரவிக்குமார் பேசுறேன். வாசிங்க. 39 மாதாஜி. யஷாதே அபிகிதா சாங்கே புத்திர் யோகே தவிமாம் சுனு. பிரபு 39 ஆவிருதம் ஞானம் ஏதேன. 39 ஓகே மாதாஜி. மூன்றாவது அத்தியாயம். ஞானம் ஏதேனே ஞானினோ நித்திய வைரினா காமரூபனே கௌந்தேயே பூரணே லேனேச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும்
நெருப்பு போன்றும் எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ அந்த மாதிரி 3 நிலைகள் நம்ம இப்ப வந்து பிரபு ஐ மீன் கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, அந்த 3 காம நிலை. அதனால நம்ம வந்து ஆஹ் காமம் என்பது வந்து திருப்தி அடையாதது, எல்லையற்ற ஆசைகளை கொண்டது. சோ அது வந்து நெருப்பு போன்றது. அந்த மாதிரியான அந்த காம நிலையில நித்திய எதிரியால நாம மறைக்கப்படுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த மிகப்பெரிய எதிரின் கட்டுப்பாட்டிற்குள் மூழ்கடித்துக் கொண்டிருக்கும் நாம் இன்பம் அனுபவிப்பதாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வாழ்க்கை முரண்பாட்டை நாம் உணர வேண்டும். ஒரு ஒட்டகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு கள்ளு செடியை சாப்பிட்டுட்டு அதுல நிறைய முள்ளெல்லாம் இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு அதை நினைச்சுக்கும் அது வந்து தண்ணி கொடுக்குது அப்படின்ட்டு. அப்படி இல்ல, அந்த அந்த முள்ளு செடியை சாப்பிடுறதுனால அதோட ரத்தத்தையே அது வந்து குடிக்குது. ஆனா அது வந்து அது சுகமா நினைச்சு அது பண்ணுது. சோ அது வந்து ஒரு முட்டாள்தனம். நாமளும் என்ன பண்றோம், இங்க பௌதீகமாக இருக்கிற விஷயங்கள் தான் வந்து ரொம்ப சுகமானது அப்படின்னு நினைச்சிட்டு அதுலயே நம்ம வந்து மூழ்கி கொண்டிருக்கின்றோம். அது தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல இருந்து நாம வெளியில வரணும் அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தி என்பது மிக முக்கியமான ஒன்று. நெருப்பை அணைப்பதற்கு நம்ம என்ன பண்ணோம், அந்த நெய் ஊத்துறத நிறுத்திட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நெருப்பு வந்து அணைந்து போயிடும். அது போல இந்த புலன்களுக்கு தேவையான இச்சையான விஷயங்களை கட்டுப்படுத்தும் போது அது வந்து ஆஹ் அணைக்கப்படுகின்றது, அல்லது சரியான விஷயத்துல அதை உபயோகப்படுத்துறோம். அந்த புலன்களை சரியான விஷயத்துல உபயோகப்படுத்தும் போது தவறான விஷயங்கள்ல இருந்து நாம வெளிப்படுகின்றோம். 40வது பதம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. पदं 40 इन्द्रियाणि मनोबुद्धिर् अस्याधिष्ठानामुच्यते विमोहयत्येष ஞானம் ஆவருத்திய தேகினம். புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்மளுடைய இந்த காமம் அமரக்கூடிய இடங்கள் எது அப்படின்னாக்கா, அப்கோர்ஸ் புலன்கள், மனசு, அந்த புத்தி. சோ அத வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உயர்ந்த கிருஷ்ண உணர்வில் உபயோகப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அது வந்து நம்மள அறியாமையில கொண்டு சென்று நாம் வீழ்ச்சி அடைவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம எதையும் கட்டுப்படுத்த முடியாது, ஆனா அது உயர்ந்த சுவையில நம்ம எடுத்து செல்லணும். 41வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத்வம் இந்திரியாண்யதௌ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜதி ஹேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் தலைச்சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க சொல்றாரு, புலன்களை ஒழுங்குபடுத்துறதுனால இந்த பாவத்தோட பெரும் சின்னமாக இருக்கக்கூடிய அந்த காமத்தை ஆரம்பத்திலேயே வந்து அழிச்சு விட முடியும். சோ ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விட வேண்டும். எப்படி அப்படின்னாக்கா, நம்மளுடைய புலன்களை ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் எதிரியை அழித்து விடும். அதை எப்படி கட்டுப்படுத்துவது? அதற்குதான் நமக்கு ஆச்சாரியார்கள் இருக்காங்க, நல்வழி காட்டுவதற்கு. நம்மளுடைய பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்ணணும். என்ன அது? ஒழுக்க விதிமுறைகள். தகாத பாலுறவு கூடாது. அதுக்குதான் கணவன் மனைவி அப்படின்ற இந்த சமூகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த மனைவியை தவிர்த்து வேற மாதிரியான தவறான உறவுகள் இருக்கக்கூடாது. மது அருந்தக்கூடாது. ஏன்னா அது நம்மளுடைய அறியாமை குணத்துல கொண்டு போய் விட்டுரும், தமோ குணத்துல கொண்டு போய் விட்டுரும். புலால் உண்பதை தவிர்க்கணும். மற்ற ஜீவராசி மேல கருணை இல்லாம போயிடும். எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் பகவான் வந்து சிரோதகசாய விஷ்ணுவாக இருக்காரு அப்படின்னா, அப்ப அவங்கள நம்ம வந்து மரியாதையாக நடத்த வேண்டும் இல்லையா? சோ அந்த புலால் உண்பதை தவிர்க்க வேண்டும். கருணை இருக்க வேண்டும் எல்லா உயிர்களிடத்தும். ஏன்னா எல்லா உயிரும் அதுக்கு உண்டான அந்த கர்மாவை முடிப்பதற்காகத்தான் அந்த உடல் எடுத்திருக்காங்க. அப்போ அவங்க வழியில நம்ம விடணும். மரணம் அவங்களுக்கு இயற்கையா வரணும். அதை நம்ம எடுத்து
கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட மிச்ச வாழ்நாள் வந்து அது படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு மீண்டும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சூது என்பது கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த புலன்கள் தவறான விஷயத்துல போவதில்லை. அப்ப நாம வந்து ஆன்மீக ஞானத்தை அடைய முடியும். சோ எதிரியை எப்படி கொல்ல முடியும்? நம்ம யாரு, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன என்பதை தெரிந்து கொண்டு புலன்களை சரியான விஷயத்துல நம்ம ஈடுபடுத்தணும். சோ எப்பவும் இந்த ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது ஞானம். பகவானை பத்தி தெரிஞ்சு கொள்வது, ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறது விஞ்ஞானம். என்ன அது சயின்ஸ்? நான் பகவானுடைய சேவகன் அப்படின்ற உணர்வுல நாம இருக்கிறோம். ஒண்ணு அவருக்கு சேவை செய்யணும், இல்லைன்னா மாயாக்கு சேவை செய்ய வேண்டியதுதான். சோ மாயைக்கு சேவை செய்யும் போது பிறப்பு இறப்பு சுழற்சி, மீண்டும் இந்த பௌதிக லோகத்திலே பிறந்து கொண்டிருப்போம். கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் போது அந்த உயர்ந்த ஆன்மீக லோகத்தை அடைய முடியும். கிருஷ்ணருடன் அன்பு செலுத்தி நம்மளுடைய உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ உண்மையான விடுதலை என்பது புலன்களின் கட்டுப்பாட்டினால் அடையப்படுகின்றது. சோ இந்த நிலை எப்படி அடைவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் தளம் அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் அது அன்னமயான்னு கூட சொல்லலாம். சோ நமக்கு வந்து வெறும் அந்த உடல் சார்ந்த செயல்கள்லயே நம்ம வந்து ஈடுபட்டு கொண்டிருப்போம். அடுத்தது வந்து புலன்கள். இந்த உடலை தாண்டி உயர்ந்த விஷயம் எது அப்படின்னாக்கா அந்த புலன்கள் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? நான் இப்ப யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சா அதையே பார்த்துட்டு இருப்பேன். இல்ல நான் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை எடுத்து வாசிக்கணும்னு நினைச்சாலும் பண்ண முடியும். சோ இந்த உடல் சார்ந்த தேவைகளை விட உயர்ந்தது எது அப்படின்னாக்கா இந்த புலன்கள். அந்த புலன்களை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்றது மனம். சோ நம்ம பாக்குறோம் அந்த குதிரையோட இது பார்த்தோம் இல்லையா? ஒரு போட்டோ பார்த்தோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த இமேஜ். சோ புலன்களே தவறான விஷயத்துல அது போகுது. அப்ப மனசு வந்து இல்ல நீ அதை கேட்க கூடாது, இல்ல அதை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சரியான இதுல கொண்டு வருது. அப்ப மனம் அதை விட உயர்ந்தது, புலன்களை விட. மனதை விட உயர்ந்தது எது அப்படின்னாக்கா நுண்ணறிவு, அந்த அறிவு சார்தலம். சோ அது என்ன? அது புலன் அங்க பாத்துருச்சு, மனசும் அதை கேக்குது. நம்ம அந்த விஷயத்த மேபி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியில அவங்க போய் மதுபானம் அருந்துவதாக இருக்கலாம். சோ அவர் சொல்றாரு, இல்ல நான் விட்டுட்டேன்னு சொல்றாரு இவரு. இருந்தும் அவர் கட்டாயப்படுத்தும் போது, ஒரு நாள் தானே நம்ம கட்டாயப்படுத்தும் போது என்ன ஆகுது? அங்க அவருக்கு வந்து ஒரு குழப்பம் வருது. ஓகே எடுக்கலாம். அப்ப வந்து அந்த நுண்ணறிவு சொல்லும், இல்ல நீ வந்து செய்யக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதல்ல. சோ இது அறிவு சார்தலம். கரெக்டா முடிவு பண்ணி இதோ வரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணலாம்? அந்த இடத்த விட்டு விலகி போயிடலாம். இல்ல அந்த ஃப்ரெண்ட பார்த்த உடனே இவன் அதுக்குதான் கூப்பிடுவான்னு வேற எங்கேயாவது போயிடலாம். அப்போ அதை விட உயர்ந்தது என்ன அப்படின்னாக்கா இந்த ஆன்மீக தலம். சோ அதுல என்ன பண்றோம்? இதையெல்லாம் விடுத்து நாம என்ன பண்றோம்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஞானத்தை வளர்த்துறோம், அவரை திருப்தி பண்றதுக்காக பக்தி தொண்டு பண்றோம். சோ இது வந்து ஆன்மீக தலம் என்று அறியப்படுகின்றது. 42வது பதம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. விஜயலட்சுமி மாதாஜி. 42. விஜயலட்சுமி மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா வாசிக்கட்டுமா? ஒரு நிமிஷம் பிரபு. விஜய் மாதாஜி. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேபியஹ பனம் மனஹ மனசஸ்து பராபுத்திர் யோ புத்தேஹ பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனத்தை விட உயர்ந்தது, மேலும் அவனோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இததான் நம்ம இதுக்கு முந்தின விஷயத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? புலன்களை விட ஜடப்பொருளை விட ஜடப்பொருளை விட உயர்ந்தது, அந்த புலன்களை காட்டிலும் மனம் உயர்ந்தது, மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது, புத்தியை காட்டிலும் ஆத்மா உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. சோ பரமபுருஷ பகவானிடம் பூரணமாக சரணடைந்து புத்தியுடன் மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தினால் மனம் தானாகவே வலுவடைவது மட்டுமின்றி பாம்புகளைப் போல வலுவுடைய புலன்கள் புடுங்கிய பாம்புகளைப் போல பாதிப்பு இல்லாதவை ஆகிவிடுகின்றது. சோ நம்ம எப்ப பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கின்றோமோ அப்ப இந்த புலன்கள் வந்து என்ன ஆயிடும்? பிடுங்கின பாம்பு போல ஆயிடும். அப்ப நமக்கு வந்து ஆசிலேட் ஆகாது. ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒன்று இந்த புலன்களும் மனமும். அதை நம்ம சரியான இதுல கொண்டு போகல அப்படின்னாக்கா நம்ம வீழ்ச்சி அடைந்து விடுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
கடைசி பதம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி. பிரபு வாசிங்க. வைத்தியநாதன் பிரபுஜி. ஜகி சத்ரும் மகா ஜகி சத்ரும் மகா பாகோ காய ரூப துராசதம். ஹரே கிருஷ்ணா இந்த மாதாஜி. மாதிரி ஹரே கிருஷ்ண பிரபு வாசிங்க, மொழிபெயர்ப்பு வாசிங்க. இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக புத்தியினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி ஜட புலன்கள் மனம் புத்தி இது எல்லாரோட விட உயர்ந்தது எது? அந்த ஆன்மீகமான விஷயம், ஆத்மா, ஜீவாத்மா இல்லையா? சோ அதனால கிருஷ்ண உணர்வில் உன்னுடைய மனதை உறுதிப்படுத்தி காமம் என்பது திருப்திப்படுத்த முடியாத ஒன்று, அதை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்றது. சோ நமக்கு அப்ப அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் இருந்தார், நமக்கு எப்படி நமக்கு வந்து கிருஷ்ணன் இந்த ஞானத்தை கொடுக்குற? இந்த பகவத்கீதையின் மூலமாக. சோ ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன பகவானுடைய சேவகன் அப்படின்றது அந்த ஆன்மீகமான புத்தியின் உதவியோட நாம காமத்தை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம எப்போதும் கிருஷ்ணருடைய சேவகன், அவரை சார்ந்து நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி எது? காமம். அதை நாம வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 3வது அத்தியாயத்தை வெற்றிகரமாக நம்ம முடிக்கிறோம். இதுல வந்து நம்ம என்னென்ன பார்த்தோன்றத ஒரு தடவை பார்த்துடலாம். சோ அர்ஜுனன் கேட்கிறார், செயலற்ற புத்தியை காட்டி செயல்களை செய்வதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது அப்படின்னா என்னை எதிர்க்கு இதுல வந்து பலவந்தமாக நீங்க செயலை செய்ய சொல்றீங்க. ஏன்னா சாங்கிய தத்துவத்தை சொல்ற, ஆத்மானா என்ன, அதனால நீ வந்து ஆத்மாதான் அழியுது, சாரி உடல் தான் அழியுது, ஆத்மா அழிவதில்லை, சோ அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றார். அப்ப அத கேட்கிறார், செயலை செய்வதை காட்டிலும் இந்த புத்தி உயர்ந்தது இல்லையா அப்படின்னு. அப்ப அது கிருஷ்ணர் என்ன சொல்றார்? புத்தி யோகம் அப்படின்றது, ஞான யோகம் என்பது என்ன? எல்லா யோக கலைகளோட மையம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறது. சோ அப்ப அவர் சொல்றார், செயல்களை செய்யாமல் இருப்பதை விட செயல்களை செய்வது சிறந்தது. இந்த உலகம் படைக்கப்படும் போது ஜீவராசி கூடவே அவங்க எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும் என்பது அந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. யஜ்ஞங்களை செய்து தேவர்களை வந்து திருப்திப்படுத்துறோம். தேவர்கள்லாம் யாரு? பகவான் விஷ்ணுவோட ஒரு அங்கம். சோ அந்தந்த யஜ்ஞங்கள் செய்யும் போது அவர்கள் எல்லாம் திருப்திப்படுத்தப்பட்டு அந்த இதுல நம்ம என்னன்னு பாக்குறோம்? கர்மேந்திரியை கர்மயோக அசக்த ச விசிஷ்யத்தே. நம்மளுடைய கர்மங்களை எல்லாம், கர்மேந்திரியங்களை எல்லாம் கர்ம யோகத்தை செய்யும் போது, நம்மளுடைய செயல்களை பகவானுக்காக பண்றோன்ற அந்த பாவத்துல பண்ணும்போது நாம வந்து ஒரு அப்படிப்பட்டவன் விசேஷமானவன்றார் பகவான் இல்லையா? யஸ்திரியந்தி நிர்ம மறந்துட்டு அந்த அதாவது நம்மளுடைய புலன்களை மனதால கட்டுப்படுத்தி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது அவங்க வந்து உயர்ந்த நிலை அடைகின்றார்கள் அப்படின்னு. சோ துறவு என்பது என்ன அப்படின்னா செயலற்ற தன்மையில் இருப்பது அல்ல துறவு, செயலை கிருஷ்ண உணர்வில் செய்வது துறவு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது நான் இத பண்றேன் அந்த அகங்காரம் மமக்காரத்துல இருந்து விடுபட்டு இருக்கிறது வந்து உண்மையான துறவு. சோ நான் தான் அனுபவிக்கிறேன், இல்ல நான் தான் இந்த செயலை செய்யறேன் அப்படின்ற அந்த எண்ணத்திலிருந்து நான் விடுதலை பெறுவதுதான் உண்மையான துறவு. செயலே செய்யாமல் இருப்பதில்ல. அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா, நான் இதெல்லாம் விட்டுட்டு பிக்ஷை எடுத்தாவது நான் எடுத்துக்கிறேன், 3 லோகமும் கிடைச்சாலும் பரவாயில்ல, எதிரிகளே இல்ல 3 லோகத்தையும் ஆளலானாலும் எனக்கு வேண்டாங்கிற. சோ அது வந்து தவறு. அந்த மாதிரி செயலற்ற நிலையில் இருப்பது தவறு. சோ நம்மளுடைய அனைத்து யஜ்ஞங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, மக்கள் கூடவே சேர்ந்து இந்த யஜ்ஞங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யஜ்ஞபதி யாரு? நம்மளுடைய பகவான் ஸ்ரீ விஷ்ணு. போக்தாராம் யஜ்ஞ தபசாம். சோ விஷ்ணுவை திருப்திப்படுத்துவது மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும். சோ பற்றுமனை வளர்த்து கொள்ளக்கூடிய உண்மையான வழி என்ன அப்படின்னா விஷ்ணுவை திருப்திப்படுத்துவது. அந்த யாக சக்கரம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிட அந்த புருஷ அவதாரம்
மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுத்துல இருந்து கர்ப்போதகஷாய விஷ்ணு, அவருடைய நாபிக் கமலத்துல இருந்து பிரம்மதேவர், மானசீகமாக வேதங்கள் கொடுக்கப்படுது. அந்த வேதங்கள்ல ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்ன்றது சொல்லப்பட்டிருக்கு. அதன் மூலமாக அந்த செயல்களை செய்யும் போது, யஜ்ஞங்களை செய்யும் போது தேவர்கள் வந்து வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய கடமையை செய்யறோம். தேவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக யஜ்ஞம் பண்றோம். அவங்க திருப்தி அடைந்து மழை கிடைக்கின்றது. மழையின் மூலமாக தாவரங்கள் விளைவிக்கப்படுகின்றன. அந்த தாவரத்தை நாம சமைத்து அதை பகவானுக்கு நைவேத்தியம் செய்து அதை நாம பிரசாதமாக எடுத்துக்கொள்கின்றோம். அப்படி அதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அதுல எந்த பாவ விளைவுகளும் நமக்கு கிடையாது. ஏன்னா பகவான் எடுத்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம். நம்மள மாதிரி அவருக்கு வந்து வாயில போட்டுதான் இது பண்ணணும்னு கிடையாது. பகவான் அவருடைய கடைக்கண் பார்வையின் மூலமாக சிருஷ்டியை பண்றார். சோ பார்வையின் மூலமாகவே அவர் எடுத்துக்கிறார். அவர் நம்ம கிட்ட என்ன பாவத்துல அவன் எனக்கு பக்தி பண்றான், என்ன பாவத்துல எனக்கு வந்து கொடுக்குறான்றதான் எதிர்பார்க்கிற தவிர்த்து ஒரு பெரிய ஃபீஸ்ட் எதிர்பார்க்கல பகவான். யோகத்தோட நிலைகள்லாம் என்ன அப்படின்றத பார்த்தோம். 2 விதமான மக்கள் இருக்காங்க. அதாவது கர்மிகள் அல்லது கர்ம மேதிகள் அப்படின்னு பாக்குறோம். இன்னொருத்தவங்க வந்து கர்ம யோகிகள். நம்மளுடைய கர்ம காண்டிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். சோ பௌதிகமான மக்கள் கர்மமேதிகள், வேதத்துல உள்ளத அப்படியே செய்யறவங்க கர்ம காண்டிகள், பகவானுக்காக நான் பண்றேன், பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செயலை செய்யறவங்க கர்ம யோகிகள். அதுல 2 விதமானது பார்த்தோம். சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம். அனன்ய பக்தின்றது வந்து ஒரு தூய்மையான பக்தி. சோ சாதனா பக்தி ஒழுங்கு விதிமுறைகளை ஃபாலோ பண்றது, நமக்கு தெரிந்த விஷயங்களை வந்து பகவானுக்காரோட செயல்களை ஈடுபடுத்துறது. என்னோட செயல் அனைத்துமே பகவானுக்காக பண்றது. எப்பவுமே 24/7 பகவானோட சேவையில இருப்பாங்க இல்லையா? நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் வந்து பௌதிகமா செயல் செய்யறேன், அதுல ஒரு பகுதியை நான் வந்து பகவானுக்கு வந்து கொடுக்குறேன். அது சகாம கர்ம யோகம். சோ அது ஒரு இது. நாம எதற்காக நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், மத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். சோ உபதேசிப்பதற்கு முன்பு தகுந்த சுய ஒழுக்க விதிகளை நாம கடைபிடிக்க வேண்டும். சோ ஆன்மீக வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது என்ன, அந்த அன்பு காமம் ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத பார்த்தோம். ஒரு அதீதமான பற்று காமம், அந்த காமத்தோட நிலைகள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அந்த நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய புகை எப்ப நமக்கு அந்த கிருஷ்ண உணர்வு ஜுவாலை விட்டு எரிகின்றதோ அப்ப இந்த கலங்கங்கள் புகையெல்லாம் காணாம போயிடும். அடுத்த நிலை கண்ணாடியில படிந்திருக்கக்கூடிய அந்த தூசு, அடுத்தது வந்து கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தை என்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ நம்மள எது வந்து பலவந்தமாக ஒரு செயலை தவறான செயலை செய்ய வைக்குது அப்படின்னா அந்த காமம். அந்த காமம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? ரஜோகுணத்துல இருந்து ஆரம்பிக்குது. அது கடைசியில என்ன வந்து அழிவுல கொண்டு போய் முடியுது கோபத்தின் மூலமாக. சோ அந்த காமத்தை எப்படி நான் வந்து வெற்றி கொள்ள முடியும்? பக்தி மார்க்கத்தின் மூலமாக வெற்றி கொள்ள முடியும். சோ நமக்கு ஆச்சாரியர்கள் கொடுத்த அந்த 4 விதமான பக்தி செயல்களை ஒழுக்க நெறிமுறைகளை ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது நம்ம அந்த விஷயங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத பாக்குறோம். பிரபு ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓகே. நம்ம ரொம்ப வெற்றிகரமாக 3வது அத்தியாயம் முடிச்சாச்சு. இது வரைக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். இல்ல நான் இப்ப சுதாம சேவா ஷேர் பண்ணிருக்கேன். இது தெரியுதுங்களா? சுதாம சேவா ஷேர் அது பண்ணிருக்கேன். தெரியல மாதாஜி. உட்பார்வைன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரீன் தெரியுது. ஒரு நிமிஷம் பிரபு, நான் ஸ்கிரீன் மாத்துறேன். ஓகே. எல்லா பக்தர்களுக்கும் வந்து பணிவான வணக்கம். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர் வந்து 2020 இருந்து நமக்கு வந்து இந்த ஆன்லைன்ல வந்து நமக்கு கிளாஸ் இது பண்ணிட்டு இருக்காங்க. கோவிட் அப்ப ஸ்டார்ட் பண்ணது. நம்மளுடைய பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இருக்கிறது 56வது பேட்ச். 13 லாங்குவேஜஸ்ல வந்து நமக்கு கிளாஸ் நடக்குது. அதுல தமிழ்ல மட்டுமே இந்த பகவத்கீதையோட லெவல் 1, லெவல் 2, L6 வரைக்கும் நமக்கு இருக்கு. அதுல வந்து இப்ப நம்ம வந்து அன்னைக்கு கூட பிரபு கேட்டாங்க, என்ன டிஃபரன்ஸ் லெவல் 1க்கும் லெவல் 2க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்க. சோ லெவல் 1ல ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா பார்த்துட்டு போனோம். லெவல் 2ல இன்னும் கொஞ்சம் கூட டெப்தா படிக்கிறோம். லெவல் 3ல என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா இன்னும் 3 புத்தகங்கள் அடிஷனலா படிப்பீங்க. பக்தி ரசாமிருத சிந்து, நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த 3 புத்தகங்களை அடிஷனலா படிப்பீங்க. அது வந்து லெவல் 3. லெவல் 4ல கம்ப்ளீட்டா உங்களுக்கு பிரசன்டேஷன். நம்ம எல்லாம் இப்ப வந்து எதுக்காக தயாராயிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா பக்தி சாஸ்திரிக்காக தயாராயிட்டு இருக்கோம். பக்தி சாஸ்திரி
அப்ப அந்த பக்தி சாஸ்திரி போறதுக்கு முன்னாடி இந்த ப்ரீ பக்தி சாஸ்திரி, இந்த 2 லெவல்களும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பக்தி சாஸ்திரி. அப்ப லெவல் 5ல வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, லெவல் 4ல ஃபுல்லா உங்களோட பிரசன்டேஷன் அந்த இதெல்லாம் இருக்கும். மேபி அந்த நீங்க 5ல வந்து பகவத்கீதையை இன்னும் டீட்டெயிலா படிப்பீங்க. அப்ப ஒரு ஒரு பர்போர்ட்ல முதல் கொண்டு எல்லாத்தையும் நீங்க டீட்டெயிலா படிப்பீங்க. முன்ன வந்து இது லெவல் 2லயே இருந்துச்சு, இந்த செகண்ட் இதுலயே இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம ரொம்ப ஃபாஸ்ட் கிராஷ் கோர்ஸ் மாதிரி நம்ம பண்றதுனால ரொம்ப குயிக்கா நம்ம பார்த்துட்டு போறோம். சோ நீங்க வந்து எல்லாரும் வந்து பகவத்கீதையோட ஃபுல்லா நீங்க படிச்சுட்டு வாங்க. நம்ம பாக்குறோம் 3 நாளா நம்ம சாப்டர் 3 பார்த்துட்டு இருக்கோம். சோ நீங்க கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா அது ஈஸியா இருக்கும். இது உங்களை திருப்பி இது வந்து டிகிரி கோர்ஸ். இப்ப நீங்க பண்றது வந்து பக்தி சாஸ்திரி பண்றது வந்து டிகிரி கோர்ஸ். அதனால நீங்க உங்களோட ரொம்ப ஆர்வமாக முதல் நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் நமக்கு அந்த 20 அட்டெண்டன்ஸ் நடுவுல ஒருத்தர் மட்டும் வந்து போறாங்க. மத்தபடி 19 பேர் 20 பேர் இருக்காங்க. பகவானை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்க எல்லாருமே வந்து அப்படியே கடைசி லெவல் வரைக்கும் வரணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ஞானத்தை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது ஒரு விஷயம். டெம்பிள் வந்து இன்னொரு விஷயம் நம்ம வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்மளோட டெம்பிள் வந்து உங்களுக்கு தெரியும், போன வருஷம் தான் வந்து நம்ம வந்து டெம்பிள் இனாகரேஷன் நடந்துச்சு. சோ நம்ம வந்து நமக்கு ஒரு ஃபேமிலி மெயின்டைன் பண்றதுக்கே நமக்கு வந்து பாக்குறோம் இல்லையா, இந்த அது எப்படி நம்ம மெயின்டைன், ஏன்னா எல்லாமே குடும்பஸ்தர்கள். சோ நமக்கு தெரியும் அதை எப்படி மெயின்டைன் பண்றோம். அது போல டெம்பிள் நமக்கு மெயின்டைன் பண்றதுக்கும் வந்து நிறைய நிறைய சேவைகள் வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வந்து நமக்கு தெரியும், இந்த 13 லாங்குவேஜ்ல நம்ம பண்ணாலும் டிஃப்ரெண்ட் லெவல்ல பண்ணாலும் தமிழோட லெவல் ஒன்னே வந்து 4-5 டைமிங்ல கிளாஸ் போயிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரியான கிளாஸ் எல்லாம் நமக்கு இது பண்றதுக்காகவும் இல்ல மத்த சேவைகளுக்காகவும் பாத்தீங்கன்னா டெம்பிள் தான் வந்து நமக்கு எல்லாமே வந்து நமக்கு பண்றாங்க. நம்ம வந்து இஸ் கிரேஸ் நாமநிஷ்டதாஸ் பிரபுஜியோட கைடன்ஸ்ல நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜூம் மத்த இதெல்லாம் பண்றதுக்கே இது நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இப்ப நம்ம லெவல் 2 வந்துட்டோம், நீங்க நம்மளோட இருக்கீங்க. சோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. சோ கிட்டத்தட்ட ஒரு 1.25ல இருந்து 1.5 வரைக்கும் பிரபு வந்து வெறும் அட்வர்டைஸ்மெண்ட்காகவே செலவு பண்றாங்க. சோ அதனால உங்களால ஏதாவது சேவை பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க இந்த சேவையை எடுத்துக்கலாம். இது வந்து சுதாமா சேவை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சேவையோட இது இருக்கு. நம்ம குரூப்ல லிங்க் போடுவாங்க பிரபு, நம்ம சங்கரன் பிரபு லிங்க் போடுவாங்க. சோ நீங்க வந்து யாருக்காவது சேவை பண்ணணும், டெம்பிளோட லக்ஷ்மி ஏதாவது கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை வந்து இது பண்ணலாம். நம்ம அகெயின் நம்மளோட கிளாஸ் எல்லாமே வந்து எல்லாமே இலவசமாக சொல்லி தரதுதான். யாருக்கிட்டையும் நம்ம எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் அதே மீறி நமக்கு வந்து சேவை பண்ணணும்ன்ற மனப்பான்மை வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க பண்ணலாம். சோ இதுல வந்து 501 இருந்து ஒவ்வொரு மாசமும் 501 வந்து நம்ம கொடுக்கறவங்களும் பண்ணலாம். அதுக்கு பேர் வந்து மத்ஸ்ய சுதாமா சேவை அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த சேவை பண்ணும்போது வருஷத்துல ஏதாவது ஒரு நாள் நம்ம ஒரு ஸ்பெஷலான டே, அனிவர்சரியோ இல்ல வந்து திருமண நாளோ அல்லது வந்து பிறந்த நாளோ நீங்க வந்து உங்களோட பேர்ல வந்து பூஜை பண்ணுவாங்க அந்த டைம்ல. என்ன டேட் நீங்க சொல்றீங்க அல்ல. சோ அது வந்து மாசம் 501 இந்த சேவை. இது வெறும் இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான். நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம். யாருக்கும் வந்து பலவந்தமா கட்டாயப்படுத்தல. சோ நம்ம அடுத்தடுத்த லெவல் முன்னேறிட்டு இருக்கோம். நம்மளால முடிந்த சேவையை நம்ம வந்து பண்ணணும். நமக்கு வந்து பகவத்கீதையில 17வது அத்தியாயம் 20வது பத்துல சொல்லப்பட்டிருக்கு. தத்தவ்யம் இதியத் தானம் தியாத் நுபாகரிணே தேசே காலேச்ச பத்ரேச்ச தத் தானம் சாத்விகம் ஸ்மரதம். சோ நம்மளால பகவான் நம்ம இடத்துல பெரிய இது எதிர்பார்க்கல. அந்த அன்போட நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்றோமோ அது முக்கியம். நம்மளுடைய நம்மளுடைய உழைப்பின் ஒரு பகுதி வந்து கண்டிப்பாக நம்ம சேவை பண்ணணும். எல்லா வர்ணத்தவர்களும் ஆசிரமத்துல இருக்கக்கூடியவர்களும் வந்து யஜ்ஞம் தானம் தபம் செய்யணும். சோ அதுல நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம வந்து இது பண்ணணும். அதுக்காக ஃபேமிலியை கஷ்டப்படுத்திட்டு அப்படி கிடையாது. நம்மளால என்ன சேவை செய்ய முடியுமோ அதை நீங்க வந்து கண்டிப்பா பண்ணலாம், கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்போ 1001 மாதத்துக்கு நம்ம கொடுக்கறதுக்கு வந்து அதுக்கு பேரு கூர்மா சுதாம சேவா அப்படின்னு பேரு. கூர்ம சுதாம சேவை அப்படின்றது பேரு, அதுக்கு பேரு. சோ அந்த அந்த இது பண்ணும்போது நமக்கு வந்து ஆஹ் 3 நாள், வருஷத்துக்கு 3 நாள் வந்து மாசம் 1001 நம்ம கட்டுறதா இருந்துச்சு அப்படின்னாக்கா மாசத்துல வருஷத்துல 3 நாள் வந்து அவங்க டெம்பிள்ல வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். எல்லா சேவைகளும் இந்த பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே 6 மாசத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து இது அவைல் பண்ணிக்க முடியும். இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனுக்காக தான் திருப்பி நான் சொல்றேன். சோ 2001 மாசம் கட்டுறவங்களுக்கு அந்த சேவைக்கு பேர் வந்து கபில சுதாமா சேவை. சோ அதுல வந்து மேல என்ன இது சொல்லப்பட்டிருக்கோ அதுவும் பிளஸ் கோபூஜை பண்ணுவாங்க. யாரு வந்து
கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்களுடைய பேர்ல கோபூஜை பண்ணுவாங்க ஸ்பெஷல் டேஸ்ல. ஸோ அதுவும் 6 மாசத்துக்கு அப்புறம். 3001 ரூபாய் கட்டக்கூடிய அந்த சேவைக்கு பேர் வந்து வராக சுதாமா. பகவானுடைய அவதாரத்துல இருந்தா எல்லாமே எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து லைஃப் மெம்பர்ஷிப். மாசம் மாசம் 3000 கட்டினாங்க அப்படின்னாக்கா லைஃப் மெம்பர்ஷிப். ஒன் பர்சன் இந்த ஃபேமிலி ஆஃபர் ஃப்ரீ ஒன் யாத்திரை ஆர்கனைஸ் பை த டெம்பிள். டெம்பிள்ல இருந்து உங்களுக்கு பாப்பீங்க வெரி நவ் அண்ட் தென் அவங்க வந்து யாத்திரை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதுல ஒருத்தர் வந்து குடும்பத்துல இருந்து வந்து போகலாம் அப்படின்னு வருவாங்க. சோ அடுத்து வந்து 5001 ரூபாய் கட்டுறது வந்து பாத்தீங்கன்னா வாமன சுதாம சேவா அப்படின்றது பேரு. மேல என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் சொன்னாங்களோ அது இருக்கு. அது இல்லாம ஆஹ் அன்னதான சேவா 100 பேருக்கு அன்னதான சேவை பண்றாங்க. அவரோட ஸ்பெஷல் டேல அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட பேரை சொல்லி 100 பேருக்கு அன்னதான சேவை பண்றாங்க. 10,001 ரூபாய் கட்டுறவங்களுக்கு வந்து நரசிம்ம சுதாம சேவை அப்படின்னு பேரு. சோ அதுல வந்து பகவானுக்கு அபிஷேகம் பண்றாங்க இல்லையா? சோ அபிஷேகம் டு நித்தாய் கௌர டெய்டிஸ் அந்த ஆஸ்பீசியஸ் சிறப்பான நாட்கள்ல வந்து அவருக்கு அபிஷேகம் பண்றாங்க. கௌர பூர்ணிமா அன்னைக்கு அவர் யாரு டோனரா இருக்காங்களோ அவங்களோட பேர்ல ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸோட இதுல நம்ம வந்து அதை பண்ணிக்கலாம். ஆஹ் அடுத்து வந்து 25,000 பெர் மந்த். அது வந்து பரசுராம சுதாம சேவா. மேல என்னென்ன சலுகைகள் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க அன்னைக்கு. எப்போ அப்படின்னாக்கா கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு. 50,001 ரூபாய் பண்றவங்களுக்கு வந்து பலராம சுதாம சேவா. சோ மேல என்னென்ன சலுகைகள் சொல்லப்பட்டிருக்கோ அது இருக்கு. அவங்களுக்கு வந்து அலங்காரம், அதாவது டெய்டிஸ்க்கு வந்து அலங்காரம் பண்ற அந்த சேவாவோட ஸ்பெஷல் டேல வந்து பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 1,01,001 ரூபாய் கொடுக்கறவங்களுக்கு வந்து கிருஷ்ண சுதாம சேவா. சோ அவங்களுக்கு வந்து 30 நாட்கள் வந்து டெம்பிள்ல வந்து ஃப்ரீயா வந்து அவங்க அகாமடேஷன் எல்லா இதுமே எடுத்துக்கலாம் எப்ப டெம்பிள் வராங்களோ அப்ப. சோ இதுதான் நம்மளுடைய டெம்பிளோட இது. சவுத் சைட்ல வந்து ஒரு பெரிய எப்படி மாயாப்பூர் இன்ஸ்டியூட் இருக்கோ அது போல நமக்கு வந்து இஸ்கான் மேங்களூர்ல வந்து பெரிய இன்ஸ்டியூட் கொண்டு வரணும் அப்படின்றதான் வந்து நம்மளுடைய பிரபுவோட ட்ரீம். சோ நான் ஒரு இவ்வளவு பேரை நம்ம நிர்மாணம் பண்ணணும், நிர்வகிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து செல்வம் தேவைப்படும். சோ லக்ஷ்மி தேவைப்படும் போது நம்மளால முடிஞ்ச சேவைகளை நீங்க வந்து கண்டிப்பா எடுத்துக்கலாம். யாருக்கும் வந்து கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் இருந்துச்சுனாக்கா நீங்க வந்து பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து டெம்பிள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதை நம்ம கொடுத்தாச்சு. ஓகே. Poor feed the cows with the grass and water every day, derive the benefits equivalent to performing the Ashwamedha Yajna. So there is no doubt about this. So அதனால இந்த சுதாமா சேவை யாரு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இதை தவிர்த்து நமக்கு வந்து மத்த அந்த ஒரு ஃப்ளோரே ஸ்பான்சர் பண்றது, டெம்பிள் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு, ஒரு ரூம் ஸ்பான்சர் பண்றதுக்கு உண்டானது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கோஷால கொண்டு வரதுக்காக பாக்குறாங்க. சோ இந்த பிபிடியை நம்ம குரூப்ல ஷேர் பண்றோம். நீங்க அதை பார்த்துட்டு லிங்க்கும் ஷேர் பண்றோம். யாருக்காவது உங்களுக்கு வந்து சேவை எடுத்துக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா வந்து சேவை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்க பேங்கோட டீடைல்ஸ் எல்லா இதுமே நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதை எடுத்துக்கலாம். சுதாம சேவா. ஹரே கிருஷ்ணா. சங்கரன் பிரபு வேற ஏதாவது சொல்றதுக்கு பாக்கி இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஒரு சிலர் வந்து சாண்டிங்கே பண்றது இல்ல, அத கொஞ்சம் சாண்டிங். லெவல் 2ல நம்ம வந்துட்டோம். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்றது உத்தமம். 4 முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் 2 ரவுண்ட் மினிமம் நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும் எல்லாருமே. சோ அதை ஒண்ணு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரே ஒரு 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 ஆதாரம் மட்டும் சொல்லி இந்த கிளாஸ் நான் முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து பாக்குறோம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துல எத்தனை ராமா எத்தனை கிருஷ்ணா நம்ம சொல்றோம்? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அதுல எத்தனை தடவை ராமா எத்தனை தடவை கிருஷ்ணான்னு வருது? 6 தடவை இருக்கு. 4 தடவை ராமா 4 தடவை கிருஷ்ணா வருது இல்லையா? சோ நம்ம வந்து பாக்குறோம் பத்ம புராணத்துல சிவபெருமான் வந்து பார்வதி தேவிட்டு சொல்றார், ஒரு ராம நாமம் சொல்வதுக்கு 1000 விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன, அதாவது 1000 விஷ்ணு நாமம் சொன்னதுடைய பலன்கள் இருக்கு. So ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம நாம வரானன ஓம் நம இதி. சோ ஒரு ராமநாமம் சொன்னா 1000 விஷ்ணு நாமம் சொன்னதுக்கு உண்டான பலன் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். எதுல? பத்ம புராணத்துல.
அதே இல்ல மாதிரி ஒரு விஷ்ணு இது கிருஷ்ணருடைய வந்து விஷ்ணு நாமத்துக்கு சஹஸ்ரநாமத்துல ஒரு ஸ்லோகம் மாதாஜி இது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலயும் வருது, விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலயும் வருது, பத்ம புராணத்திலயும் வருதுங்க பிரபு. பத்ம புராணத்திலயுமே வருது இந்த இது. ஆமா, அது இது போல வந்து ஸ்ரீ ஈஸ்வர உவாச்சன்னு சொல்லிதான் வரும் இது. ஆமா, ஈஸ்வர வாச்சன் தான் வரும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ஈவன் நம்ம பகவத்கீதையில இருந்து சில ஸ்லோகங்கள் எல்லாம் கூட அதுல வரும். அதை தவிர்த்து நமக்கு வந்து ஒரு கிருஷ்ண நாமம் சொன்னோம்னா 3 ஸ்ரீராமர் சொன்ன நாமத்தோட பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பாருங்க. இப்ப ஒரு தடவை ராமநாமம் சொன்னா நமக்கு 1000 விஷ்ணு நாமம் சொன்னதோடைய பலன்கள். அப்ப நீங்க எல்லாத்தையும் கூட்டி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2,00,000 எத்தனை வருதுன்னு பிரபு நம்ம பார்த்தோம்? 2,76,000 சம்திங் அத்தனை திருநாமங்கள் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம், அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஹரே நிமிஷம் கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க ஒரு நிமிஷம். நம்ம வந்து கிட்டத்தட்ட 27,000 64,000 இல்ல 16 மாலைகள் நம்ம ஜபம் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட 2,76,46,48,000 முறை பகவான் ஸ்ரீ விஷ்ணுவோட நாமம் சொன்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்க அதை இது பண்ணி பாத்தீங்கன்னாலே அந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சோ அதனால நாமத்தோட மகிமைகள் நம்ம இனி வரப்போற கிளாஸ்ல தினமும் ஒன்னொன்னு பார்க்கலாம். சோ நம்ம வந்து தயவு செஞ்சு எல்லாருமே வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனை பண்ணணும். லெவல் 2 வந்தாச்சு. மினிமம் 4 ரவுண்ட் ஒரே டைம்ல உட்காந்து நம்ம பண்றது ரொம்ப உத்தமம். முடியல காலையில ஒரு ரவுண்ட் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அட்லீஸ்ட் 2 ரவுண்ட் மினிமம் எல்லாருமே பண்ணணும். எல்லாரும் அந்த அட்டெண்டன்ஸ் ஒண்ணு போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. அது ஒரு தாழ்வான ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்ன வாசிக்கிறதுக்கு என்ன அழைக்கவே இல்லை மாதாஜி 2 நாளா? வைத்தியநாதன் பிரபு. ஹரே வைத்தியநாதன் பிரபு கூப்பிட்டுட்டே இருந்தாங்களே, நீங்க தான் வரல பிரபு. சாரி மாதாஜி, நானே நடுவில் ஏதோ கால் வந்திருக்கோம். சாரி உங்களை நாங்க கூப்பிட்டுட்டே இருந்தோம், நீங்க வரல. ஓகே சாரி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம் பிரபு. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த பார்வதி கேக்குறா, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் ரொம்ப பெருசா இருக்கே, அத கொஞ்சம் சின்னதா எப்படி சொல்லுறதுன்னு. அப்பதான் சுவாமி என்ன சொல்றார், இதே 4 வரி சொல்லு, ஸ்ரீராம ராமேதி சொல்லு, அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படித்த பலன் உனக்கு வரும்னு. அது கரெக்டா இல்லையா? கரெக்ட். அதுதான் நம்ம சொல்றோம் இப்ப. அப்ப ராமனுடைய நாமத்தை ஒரு தடவை நம்ம ராமநாமம் சொன்னாலே நமக்கு 1000 நாமங்கள் விஷ்ணுவோட நாமம் சொன்ன பலன். அப்ப நீங்க அதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு முறை நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. அப்ப சொல்லும் போது 16,000 நாமங்கள் ஜபித்ததோட பலன் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு சரி, நான் இத சொல்றேன், இது கொஞ்சம் 108 முறை சொல்லும் போது ஒரு மாலைக்கு 108 முறை. அதே மாதிரி நம்ம 16 மாலைகள் சொல்லும் போது எத்தனை நாமங்கள் கிடைக்குதுன்றத பாரு இல்லையா? சோ இதுக்கு வந்து நமக்கு வந்து பிரமாணம் இருக்கு. சஹஸ்ரநாம் புண்ணியானாம் த்ரியாவாத்தயத் ஃபலம் ஏகவர்த்யது கிருஷ்ணாய நமைகாம் தத் பிரயாச்சதி. சோ இது வந்து நமக்கு வந்து பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கிருஷ்ண நாமம் 3 ராம நாமத்திற்கு சமம். அப்ப விஷ்ணு புராணத்திலயும் சரி பத்ம புராணத்திலயும் ஒரு ராமநாமம் 1000 விஷ்ணு நாமங்களுக்கு சமம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அத்தனை மகிமைகள் இருக்கு. அதாவது ஒரு உயர்ந்த நிலையில உள்ளவுடைய மனிதர்களால மட்டும்தான் பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்ண முடியும். நம்ம எல்லாம் இப்ப லெவல் வந்திருக்கோம். தயவு செஞ்சு எல்லாரும் சாண்ட் பண்ணுங்க. அத ராமராம சொல்ற மாதிரி ஹரே கிருஷ்ணா சொல்றது கூட அதே கணக்கு வருமா? வராது இல்லையா? ஆமா மாதாஜி. நம்ம அதுல 4 நாமம் ராமநாமம் சொல்றோம், 4 கிருஷ்ண நாமம் சொல்றோம். நம்ம அதுக்காக தான் இந்த பிரமாணம் எடுத்தது. நம்ம எல்லாத்தையும் நம்ம அப்படியே நம்ம நம்ப முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த இது பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலயும் விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதோட எவிடன்ஸோட பிரபு போடுவாங்க குரூப்ல. அப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால எல்லாருமே சாண்டிங் பண்ணுங்க. வேற ஏதாவது நம்ம வெற்றிகரமாக 3வது நாள் முடிச்சிட்டோம். எல்லா பக்தர்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். இனி அடுத்து 4வது அத்தியாயம், நாளையில இருந்து 4வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா.